இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி செய்ய போகிற டிஷ்ஷு அரிசி மாவை வச்சு மொறுமொறுப்பாக ஒரு வடைங்க. அந்த வடையை எப்படி செய்யலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் 1 கப் தயிர், 1 கப் தண்ணி, கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப, 1 கப்பு அரிசி மாவு. தீயை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா நீங்கள் தண்ணியும் லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, நல்லா எல்லாமே மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்படி கையில் தொடும்போது நம்ம கையில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு இன்னும் மாவு நல்லா. இப்போ இது நல்லா கிண்டியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கூல் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம், பொடியை கட் பண்ண 2 பச்சை மிளகாய், பொடியை கட் பண்ண இஞ்சி, 1 வெங்காயம். இது வந்து நான் நீளமாக அரிஞ்சிருக்கிறேன், நீங்கள் பொடியை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லை வெங்காயம் இல்லாமல் கூட செய்யலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கட் பண்ண கறிவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பில் நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்குறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மாவு கொஞ்சம் உருண்டையாக எடுத்து நம்ம வடையை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். வடை போடும்போது எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். போட்ட உடனே நீங்கள் மீடியமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் வேகும். இது வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கும். ஏன்னா ஹை ஃப்ளேம்லேயே அப்படியே வச்சிங்கன்னா உள்ளெல்லாம் வேகாது, மேலே மட்டும் அப்படியே கருத்துரும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க. வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, மேலே அப்படியே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நான் புட்டு காமிக்கிறேன், உள்ளே நல்லா வெந்து இருக்கு பாருங்க. இந்த இன்ஸ்டன்ட் வடையை நீங்களும் செஞ்சு பாருங்க. 1 கப் அரிசி மாவு இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். இது செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.